ஹாய் வியூவர்ஸ். பொதுவாவே 2 வீடு பக்கத்துல ஒட்டி கட்டினாலே 2 வீட்டு வால் ஜாயிண்ட்லயும் பெரும்பாலும் லீக்கேஜ் வரும். அந்த ப்ராப்ளத்த எப்படி சரி பண்ணலாம்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் லூஸ் பார்ட்டிகல் அண்ட் டஸ்ட் எல்லாத்தையுமே ப்ராப்பரா கிளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். கோல்ட் பாண்ட் அப்ளை பண்றோம். சரியா வால் ஜாயிண்ட் கிராக்ல இருந்து மினிமம் 4 இன்ச் 2 பக்கம் வர்ற மாதிரி பிட்டுமன் ஷீட்டை கட் பண்ணி சரியா கிராக்கோட சென்டர்ல வர மாதிரி பிட்டுமன் ஷீட்டை லே பண்றோம். பிட்டுமன் மெம்பரன் ஷீட் ஏர் பபுள் எதுவும் வராத மாதிரி சர்ஃபேஸ்ல நல்லா ப்ரெஷர் கொடுத்து ஒட்டணும். ஷீட்டோட எட்ஜில் அகைன் கோல்ட் பாண்ட் அப்ளை பண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் நாம ஒட்டின பிட்டுமன் மெம்பரன் ஷீட் சன்லைட்ல அஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு ப்ரொடக்ஷனுக்காக அலுமினியம் கோட்டிங் அப்ளிகேஷன் பண்றோம். இதுக்கப்புறம் எவ்வளவு மழை வந்தாலும் ஒரு டிராப் தண்ணிக்குள்ள வீட்டுக்குள்ள வால் வழியா வராது. இது போல சர்வீஸ் உங்களுக்கு வேணா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தேங்க்யூ வியூவர்ஸ்.